ஹாய், வாங்க இன்றைக்கி ஒரு குயிக்கான போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கப் உளுந்து அரைக்கிறேன். ஊரெல்லாம் வைக்கலை, இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நான் 1 கப் உளுந்து போடுறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஊற வைக்கணும்ல, சும்மா அப்படியே அரைச்சிருக்கேன். உளுந்து வறுக்கலாம் இல்லை, அப்படியே தான் அரைச்சிருக்கேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா உளுந்து ஒட்டும் இல்லை, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். க்ரீன் சில்லி போடலாம். கறி லீஃப். இப்போ சால்ட்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு ஈஸியான போண்டா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சிம்பிளான இதான். நம்ம ஊற வைக்கணும்னு பிரச்சனை இல்லை, சும்மா ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிசையும் போது பார்த்து பண்ணிடணும், ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆனியன்லாம் போட்டனால நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். ஆனியன்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ஈஸியான ஒரு குயிக்கான சூப்பரான போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.